ஹலோ தமிழக மக்களே, துபாயில் அலெம்கோ நிறுவனத்திற்கான நிரந்தர வேலைவாய்ப்பு இறுதி நேர்காணல் மார்ச் 13 அன்று சென்னையிலும் மார்ச் 14 அன்று திருச்சியிலும் நடைபெற இருக்கிறது. சென்னை நேர்காணலின் இடம் டிரான்சென்ட் இன்ஸ்டிடியூட், திருச்சி நேர்காணலின் இடம் ஜிஆர்எஸ் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இந்த வேலையில் இலவச உணவு மற்றும் தங்கும் வசதி வழங்கப்படும். பணி விவரங்கள்: பில்டிங் எலக்ட்ரிஷியன், பிளம்பர், டக்மேன் HVAC, PVC Pipe Fitter, CCTV Technician, Electrical Chargehand, Plumbing Chargehand, Ductman HVAC Chargehand, PVC Pipe Fitting Chargehand. உங்களுக்கு 8 மணி நேரம் வேலையுடன் கூடிய ஓவர் டைம் வழங்கப்படும். 21 வயது முதல் 45 வயது வரை இருக்கலாம். விண்ணப்பிக்க QR கோடை ஸ்கேன் செய்யுங்கள். மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமம் பெற்ற நிறுவனம் நமது டிரான்சென்ட் HR கன்சல்டன்சி. வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்கள் CVயை உடனே அனுப்புங்கள். sendcv@transcendhrc.com. மேலும் தொடர்பு கொள்ள 7871858331 அல்லது 9840073689 என்ற எண்ணை அழைக்கவும்.